සුබ දවසක් ඔබට. අද දවසේ දේව වචනය මම නුඹ සමග සිටින්නෙමි. විනිශ්චයකාරයා පොත 6 වන පරිච්ඡේදය 16 වෙනි පදය. මම දුර්වලයෙක්, මට කිසිම දෙයක් කර නොහැකි. ඔබත් මේ ආකාරයෙන් සිතන කෙනෙක්ද? මේ පණිවිඩය අසන්න. ඔබ දන්නවද එදා ඊශ්‍රායල් සෙනග සතුරාගේ අතින් ගලවා ගන්න ස්වාමින් වහන්සේ ගිඩියොන්ව විනිශ්චයකාරයෙකු ලෙස තෝරා ගන්නවා. ඒ මොහොතේ ගිඩියොන් ඔහු දෙස බලා කියන්නේ මම කුඩා තැනැත්තෙක්. මගේ පියාගේ ගේ ඊටාම කුඩා තැනැත්තා මම වෙමි කියලා. නමුත් ස්වාමින් වහන්සේ ඔහුව ඒ ආකාරයෙන් බලන්නේ නැහැ. ස්වාමින් වහන්සේ කියනවා මම නුඹ සමග සිටින්නෙමි කියලා. ඉතින් දෙවියන් වහන්සේ ඔහු සමග සිටලා බලවත් දේ කරමින් එදා ඒ ඊශ්‍රායල් සෙනග සතුරාගේ අතින් ගලව ගන්නවා. ඒ දෙවියන් වහන්සේ අද දවසේ ඔබ දුර්වලෙක්ව සිටියත්, ඔබ දුර්වලෙක් වගේ ඔබගම සිතුවලින් වැටී සිටියත් දෙවියන් වහන්සේට පුළුවන් ඔබව මහත් දෙයකට පාවිච්චි කරන්න. ඉඩ දෙන්න. ඔබගේ තාලන්ත දීමනා හැකියාවන් ස්වාමින් වහන්සේට අවශ්‍ය නැහැ. ඔබයි උන්වහන්සේට අවශ්‍ය. ඔබේ හදවත බාර දෙන්න. දෙවියන් වහන්සේ ඔබ කොපමණ කුඩා තැනැත්තෙක් වුවත්, ඔබ කොපමණ දුර්වලයෙක් වුණත් උන්වහන්සේ ඔබව පාවිච්චි කරනවා. ජේසු පිහිටයි. இன்றைய தேவ வசனம், நான் உன்னோடனே கூட இருப்பேன். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீங்க பலவீனமானவன், இல்லை எந்த ஒரு பெரிய காரியங்களையும் என்னால செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களா? அப்படியான அந்த செய்தியை கவனமாக கேளுங்க. அன்று இஸ்ரவேல் மக்களை மீட்பதற்காக தேவன் கித்தியோனை நியாயாதிபதியாக தேர்ந்தெடுத்தார். ஆனா கித்தியோன் தன்னை பற்றி எப்படி எண்ணினான்னா, என் குடும்பம் மிகவும் சிறியது, என் தந்தையின் வீட்டில் நான் மிகவும் சிறியவன் என்று. ஆனா தேவன் அவன் அவ்விதமா பார்க்கல. தேவன் அவனிடம் சொன்னது, நான் உன் கூடனே இருப்பேன் என்று. தேவன் கித்தியனோடு இருந்ததால் அவன் பெரிய காரியங்களை செய்தான். அவனுடைய பலத்தினால அல்ல, தேவனுடைய பிரசன்னத்தினால அவன் இஸ்ரேல் மக்களை அந்த சத்துருவின் பிடியிலிருந்து மீட்டு கொண்டான். இன்றைய நாளிலும் அதே ஜீவனுள்ள தேவன் எங்கள் மத்தியிலும் இருக்கிறார். தேவனுக்கு தேவை உங்களுடைய திறமை, உங்களுடைய பலவீனங்கள், உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்க வரங்கள் எதுவுமே இல்லை. நீங்க மாத்திரமே தேவனுக்கு தேவை. உங்களை விட்டு கொடுங்க. உங்கள் இருதயத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. உங்கள் திறமைகளையோ புத்தித்தாளித்தனத்தையோ பார்த்து தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வதில்லை. தேவன் உங்களை பயன்படுத்த நீங்க தேவனுக்கு இடம் கொடுங்கள். தேவன் உங்கள் நடுவில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.